ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மட்டன் ஈரல் வறுவல். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. எப்படி ஈஸியாக செய்யலான்னு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் ஈரல் வறுவல் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 1/4 கிலோ ஈரல் எடுத்திருக்கேன். இது சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இதையும் நம்ம சின்ன சின்னதாக துண்டுகளாக நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் தக்காளி சின்ன சின்னதாக நறுக்குறீங்களோ அது ஈஸியாக வதங்கவும் செய்யும், நம்மளுக்கு டேஸ்ட்டு டெக்ஸ்டர் எல்லாமே நல்லா கொடுக்கும். இப்போ ஒரு பேனில் நம்ம 20 ml தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம எப்பயும் போல் பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஸ்டார் அனீஸ் 1 எடுத்துக்கலாம். தாளிப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது நம்ம உப்பு போட்டு வதக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக வெந்துடும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிப்போம். இஞ்சி பூண்டு ராஸ்மெல் போயிடுச்சு. இப்போ நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருக்கலாம். தக்காளி நல்லா மசிச்சு விட்டு வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா அமுக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நல்லா மசிஞ்சு வந்துடும். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு இந்த ஈரலோடு சேர்ந்து நல்லா பிளெண்டாகி வரும். தக்காளிலாம் நல்லா வேகிறதுக்கு நம்ம கவர் பண்ணி வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு 3 minutes நம்ம கவர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எடுத்து பாருங்கள் எவ்வளோ நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா பிளெண்டாகி வந்திருக்குதுன்ட்டு. இப்போ நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வத்தல் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு நம்ம சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்களா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 100 ml வாட்டர் ஊற்றிக்கலாம். தண்ணியில் நல்லா கொதித்து நம்மளுக்கு எண்ணெய் விட்டு வரும். அந்த டைமில் நம்ம ஈரல் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்களா எண்ணெய் விட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம ஈரல் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ ஈரல்லாம் சேர்த்துட்டோம். நம்ம இப்போ நல்லா மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகி வர வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் மட்டன் ஈரல் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி எல்லாமே வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் ஈரல் வறுவல் பாருங்கள், வெங்காயம் தக்காளி போட்டதே தெரில, அந்தளவுக்கு நல்லா பிளெண்டாகி மசிஞ்சு வந்திருக்கு. வெங்காயம் தக்காளி வதங்குறது மட்டும்தாங்க வேலை, மற்ற எல்லாமே ரொம்ப ஈஸியான ரெசிபி. இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இப்போ பார்க்கும்போதே நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோணுதுங்க. அதே மாதிரி டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பாய்.